ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நீலா குக்கிங். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கடாய் பன்னீர் மசாலா. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துகிட்டு 2 ஸ்பூன் மல்லி, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் மிளகு, 2-3 காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஒரு மிக்சியில் கொஞ்சம் கொரன்னு வர மாதிரி அடித்து வச்சுக்கலாம். அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு 2 நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதோட 1 ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வெந்ததுக்கப்புறம் அதில் 2 பல்லு பூண்டு, 1 துண்டு இஞ்சி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இந்த டைமில் 2 நறுக்குன தக்காளியை ஆட் பண்ணியிருக்கேன். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அடித்து வச்சுக்கலாம். நம்ம இந்த ரெசிபிக்கு தேவையான எல்லா மசாலாவும் இப்போ ரெடி பண்ணியாச்சு. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துகிட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் 2 பட்டை, 2 கிராம்பு, 3 ஏலக்காய், அதோடு சேர்த்து 2 வெட்டி வச்ச பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். அதோட நறுக்கி வச்சுருக்க குடை மிளகாவையும் வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இப்போது கடாய் மசாலாவை சேர்த்துக்கலாம். இதை 2 நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இப்போது தக்காளி வெங்காயம் அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான தண்ணியை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா 15 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கலாம். இந்த டைமில் 200 கிராம் பன்னீர் ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் 5 மினிட்ஸ்க்கு மேலே குக் பண்ணால் ரொம்ப ஹார்டாயிரும். அதனால் 5 மினிட்ஸ் வெந்தால் போதும். கடைசியாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி இறக்கிடலாம். கடாய் பன்னீர் மசாலா ரெடி. இது சப்பாத்தி, ரொட்டி, வெஜ் புலாவ், ஃப்ரைட் ரைஸ் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். தேங்க்யூ. ஹாப்பி குக்கிங்.